ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, உங்க வீட்டுல கண்டிப்பாவே கிச்சன் ரூம்ல தேவைப்படக்கூடிய ஒரு பொருள் தான் மிக்சர் கிரைண்டர். சோ உங்களுக்கு ஒரு சட்னி அரைக்கணும், சோ அந்த மாதிரி எதுனாலுமே தேவைப்படுறது உங்களுக்கு ஒரு மிக்சர் கிரைண்டர் தான் பெஸ்டா வாங்கணும்னு நினைப்பீங்க. சோ அதை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சோ பாத்தீங்கன்னா ஒரு பெஸ்டான மிக்சர் கிரைண்டர் வாங்குறதுக்கு முன்னாடி எப்படி ஒரு பெஸ்டான மிக்சர் கிரைண்டர் சூஸ் பண்ணலாம், என்னென்ன விஷயங்கள்லாம் பார்த்து வாங்கணும், சோ அதை வந்து ஃபர்ஸ்டா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுடுங்க. அப்படியே பக்கத்துல பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். ஸோ ஃபர்ஸ்டா ஒரு மிக்சர் கிரைண்டர் வாங்கும் போது பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஸோ இது 750 வாட்ஸ் இருக்கிற மாதிரியான ஒரு மிக்சர் கிரைண்டர் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அதுல உங்களுக்கு வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல உள்ள பாடியில இருக்கக்கூடிய ஸோ இந்த ஜாரு அந்த மாதிரி எல்லாம் கொடுத்துருக்கான்னு பாருங்க. ஸோ மிக்சர் கிரைண்டருக்கு பாத்தீங்கன்னா ஒரு ஏபிஎஸ் பிளாஸ்டிக் மெட்டீரியல்ல வந்து யூஸ் பண்ணிருக்கான்னு கண்டிப்பா பாருங்க. அதுதான் ஒரு லாங் லைஃப் வந்து நமக்கு வந்து கொடுக்கும். நமக்கு கிரைண்டர்ல வந்து ஒரு மோட்டார் வந்து கொடுத்துருப்பாங்க. அதுல வந்து காப்பர் வந்து பியூர் காப்பர் வந்து யூஸ் பண்ணிருக்கான்னு பாத்தீங்கன்னா 100% காப்பரா இருக்கான்னு கண்டிப்பா செக் பண்ண பாருங்க. ஸோ அது வந்து ஒரு லாங் லைஃப் வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அப்புறமா அந்த ஸ்பீடு அந்த மாதிரி இது எல்லாமே இது வந்து நல்லா இருக்கும். ஸோ அப்புறமா பாத்தீங்கன்னா அந்த மிக்சர் கிரைண்டரை கண்ட்ரோல் பண்ணதுக்கு ஒரு 3 ஸ்பீடு செட்டிங்ஸா வந்து அதில் கொடுத்துருக்கான்னு பாத்துக்கோங்க. மேக்சிமம் பாத்தீங்கன்னா நிறைய மிக்சர் கிரைண்டர்ல வந்து ஒரு 3 ஜார் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுல 1.25 லிட்டருக்கு ஒரு ஜார் வந்து கொடுத்துருப்பாங்க. அதுல பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஈஸியாவே மாவு அரைக்கலாம். அப்புறமா 0.75 லிட்டருக்கு ஒரு ஜார் வந்து கொடுத்துருப்பாங்க. அதுல வந்து நீங்க கிரைண்டிங் வந்து பண்ணிக்கலாம். அப்புறமா 0.50 இதுக்கு வந்து ஒரு ஜார் வந்து கொடுப்பாங்க. அதுல வந்து சட்னி இந்த மாதிரி இதெல்லாம் அரைச்சிக்கலாம். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து இப்போ லேட்டஸ்டா வரக்கூடிய மிக்சர் கிரைண்டர்லாம் பாத்தீங்கன்னா செல்ஃப் லாக் மாடல்ல வந்து கொடுக்குறாங்க. அப்போ நீங்க வந்து ஜாரை வந்து மேல ரொம்ப அழுத்தி பிடிச்சிட்டு இருக்க வேண்டிய நிலைமை வந்து வராது. ஸோ அப்போ ஈஸியாவே இருக்கும் அரைக்கிறதுக்கு. இந்த ஆப்ஷனும் இருக்குதான்னு பாத்துக்கோங்க. ஸோ அப்புறமா இந்த ஜார்ல வந்து நமக்கு ஒரு கேண்டில் வந்து கொடுத்துருப்பாங்க. அதுல பாத்தீங்கன்னா ஒரு ஹை குவாலிட்டியில நல்ல ஒரு மெட்டீரியல் கொடுத்துருக்கான்னு பாத்துக்கோங்க. அப்புறமா இந்த பிளேடு வந்து பாத்தீங்கன்னா உள்ள இருக்கிற பிளேடு டைனமிக் மாடல்ல உள்ள பிளேடு வந்து கொடுத்துருக்கான்னு பாருங்க. அது ஒரு நல்லா அரைக்கும் நமக்கு வந்து. அப்புறமா இந்த மிக்சரை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு லாஸ்டா வந்து ஆஃப் பண்ணுவோம். அப்போ வந்து ரொம்ப ஓவர் ஹீட் ஆகாம சீக்கிரமே கூல் ஆகுற மாதிரி ஆப்ஷன்லாம் இப்போ உள்ள லேட்டஸ்டா மாடல் வரக்கூடிய மிக்சர் கிரைண்டர்லாம் இருக்குது. ஸோ அந்த ஆப்ஷன்லாம் இருக்குதான்னு பாத்துக்கோங்க. ஸோ லாஸ்டா வாரண்டி. ஸோ அந்த வாரண்டி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒவ்வொரு பிராண்டை பொறுத்து இருக்குது. நல்ல ஒரு பிராண்டுன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1ல இருந்து ஒரு 3 இயர் வரைக்கும் வாரண்டி தராங்க. ஸோ அந்த மிக்சருக்கு அப்புறமா 5 இயர்ஸ் வந்து மோட்டாருக்கு வந்து கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம பார்த்த அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் வச்சு ஒரு பெஸ்டான 5 மிக்சர் கிரைண்டர் வந்து சூஸ் பண்ணி வச்சிருக்கோம். வாங்க இப்போ பார்க்கலாம். 5th பிளேஸில் இருக்கிற மிக்சர் கிரைண்டரை ஃபர்ஸ்ட்டாக பார்க்கலாம். 5th பிளேஸில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கம்பெனி தான் கொடுத்துருக்காங்க. பட்டர்ஃப்ளை கம்பெனி. நல்ல ஒரு மேனுஃபேக்சரிங் இது வந்து நல்லா டிசைன் பண்ணியிருக்காங்க. நமக்கு வந்து ஜார் எல்லாமே கேண்டில் எல்லாமே நல்ல குவாலிட்டியாக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஜெட் எலிட் மிக்சர் கிரைண்டர் வித் 4 ஜார்ஸ் கொடுத்துருக்காங்க. அசிட்டிக்கலி டிசைன்டு ஏபிஎஸ் பாடியாக கொடுத்துருக்காங்க. டியூரபிலிட்டி அண்ட் ஸ்டேபிலிட்டியாக கொடுத்துருக்காங்க. பவர்ஃபுல் கிரைண்டிங்காக இருக்க போகுது நமக்கு இது. அப்புறமா பார்த்தீங்கன்னா ஓவர்லோட் ப்ரொடக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இன்சூரன்ஸ் லாங் லைஃப் ஆஃப் த மோட்டார். ஸ்பெஷல் வெண்டிலேட்டர் வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஸ்டெடி ஹேண்டில்ஸாக கொடுத்துருக்காங்க. பாலிகப்ரண்ட் டிரான்ஸ்பரண்ட் பிளெண்டர் ஜாராக இருக்குது. ஃபிஷர் அண்ட் ஃபைன் மெஷ் கொடுத்துருக்காங்க. சீட்ஸ் அண்ட் ட்ரை பல்ப் கொடுத்து இது அரைச்சிக்கலாம் ஈஸியாகவே. 3 ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஜார்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபிக்ஸ் ட்ரெஸ்ஸர் ஷார்ப் பிளேட்ஸாக இருக்க போகுது. டிரான்ஸ்பர்ட் பாலிகப்ரண்ட் லிட்டர் வந்து கொடுத்துருக்காங்க. மானிட்டர் கிரைண்டிங் ப்ராசஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. 3 ஸ்பீட் லெவல் செட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபார் ஃபாஸ்டர் அண்ட் எஃபிஷியன்ட் கிரைண்டிங்காக இருக்குது. வேக்கம் ரேப்பர் ஷூஸ் வந்து இதில் கொடுத்துருக்காங்க கீழே. ஸோ சீக்கிரமாகவே மிக்சரை வந்து தேஞ்சு போகாமல் இருக்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ₹2797. 4th பிளேஸில் இருக்கிற மிக்சர் கிரைண்டரை இப்போ பார்க்கலாம். 4th பிளேஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு ப்ரெஸ்டீஜ் ஐரிஸ் மிக்சர் கிரைண்டர் தான் கொடுத்துருக்காங்க. ஒயிட் அண்ட் ப்ளூ கலரில் நமக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ ஒரு 3 ஜார் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. 750 வாட் மோட்டாராக கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு 750 வாட்டுங்கும்போது நல்ல ஒரு ஸ்பீடான ஒரு மோட்டர் தான் நமக்கு வந்து. ஸோ மோட்டார் ஓவர்லோட் இல்லாமல் ப்ரொடக்டர் வந்து அதில் கொடுத்துருக்காங்க ஓவர்லோட் ஆகாமல் இருக்கிறதுக்கு. ஏபிஎஸ் பிளாஸ்டிக் பாடி வந்து அதில் டிசைன் வந்து பண்ணியிருக்காங்க நமக்கு. அப்புறமா பார்த்தீங்கன்னா ரஸ்ட் ரெசிஸ்டன்ட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஜார்ஸாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் ஒரு கேண்டில் கொடுத்துருப்பாங்க. அதுவுமே நல்ல ஒரு ஈஸியான கிரிப் மாடலாக கொடுத்துருக்காங்க. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்
பிளேடுமே யூஸ் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு கிரைண்டிங் வந்து நமக்கு கிடைக்கும். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வந்து பிளேடை வந்து யூஸ் பண்ணி இது பண்ணும்போது சிலிண்ட்ரிக்கல் ஷேப் வந்து கொடுத்துருக்காங்க. காம்பேக்ட் டிசைனாக இருக்குது. 3 ஸ்பீட் செட்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம ஸ்பீடை வந்து ஈஸியாகவே கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக 3 செட்டிங் இருக்கிறதுனால நல்லாவே இருக்கும். 2 இயர் வாரண்டியும் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3249 ரூபாய் தான் அமேசானில். தேர்ட் பிளேஸில் இருக்கிற மிக்சர் கிரைண்டரை இப்போ பார்க்கலாம். தேர்ட் பிளேஸில் பார்த்தீங்கன்னா பஜாஜ் ரெக்ஸ் மிக்சர் கிரைண்டர் தான் கொடுத்துருக்காங்க. பஜாஜுமே ஒரு நல்ல கம்பெனி தான். 4 ஜார்ஸ் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. 750 வாட்ஸ் டைட்டான் மோட்டார் வந்து இதில் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ கிரைண்டிங் நல்லாவே இருக்கும். ஸோ நல்ல ஒரு ஏபிஎஸ் மெட்டீரியலான கொடுத்த ஒரு ஹேண்டில்லாம் இதில் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ 4 ஜார்ஸ் இருக்கனால நமக்கு ஒரு நல்ல எக்ஸ்ட்ரா ஒன்று கிடச்சிருக்குது. 1800 ml ஜூஸ் ஜார் ஒன்று கொடுத்துருக்காங்க. 1500 ml லிக்விடிங் ஜார் கொடுத்துருக்காங்க. 1000 ml ட்ரை ஜாரும் இருக்குது. 400 ml சட்னி ஜாரும் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஏபிஎஸ் பாடியாக வந்து அதில் கொடுத்துருக்காங்க. மல்டி ஃபங்க்ஷன் பிளேடும் கொடுத்துருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து அமேசானில் பார்த்தீங்கன்னா 3490 ரூபாய் தான். செகண்ட் பிளேஸில் இருக்கிற மிக்சர் கிரைண்டரை இப்போ பார்க்கலாம். செகண்ட் பிளேஸில் பார்த்தீங்கன்னா பிரீத்தி ப்ளூ லீஃப் டைமண்ட் மிக்சர் கிரைண்டர் தான் இருக்குது நமக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ அண்ட் ஒயிட் கலரில் வந்து அவைலபிளாக இருக்குது. 750 வாட்ஸ் மோட்டார் வந்து கொடுத்துருக்காங்க. கிரைண்டிங் பண்ணும்போது நல்ல ஒரு ஸ்பீடு கிடைக்கும் நமக்கு வந்து. ஸோ ஹீட் சென்சிட்டிவிட்டி கட் ஆஃப் சிஸ்டம் வந்து கொடுத்துருக்காங்க. ஓவர் ஹீட் ஆகுனா கட் ஆஃப் ஆகும். அப்புறம் அகைன்ஸ்ட் வால்டேஜ் ஃப்ளெக்ஷன் ஓவர்லோடுக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல ஒரு டிசைனில் வந்து பண்ணியிருக்காங்க. ஷாக் ப்ரூஃப் ஏபிஎஸ் பிளாஸ்டிக் பாடியாக கொடுத்துருக்காங்க. ஹை கிரேட் நியூக்ளியோன் கப்ளர்ஸ் கொடுத்துருக்காங்க. 1.5 லிட்டரில் ஒரு ஜாரும், 0.5 லிட்டரில் ஒரு சட்னி ஜாரும், 0.4 லிட்டரில் ஒரு சட்னி ஜாரும் கொடுத்துருக்காங்க. 100% ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பிளேட்ஸாக வந்து கொடுத்துருக்காங்க. மிஷின் கிரவுண்ட் அண்டு பாலிஷ் பிளேட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. கிரைண்டிங் பண்ண நல்லாவே இருக்கும். ஸோ ஒரு சட்னிலாம் அரைக்கும்போது ஃப்ளெக்ஸி லீடாக கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல ஒரு டிசைன் வந்து பண்ணியிருக்காங்க இந்த மிக்சர் கிரைண்டரில். 3 ஸ்பீடு செட்டிங் வித் பல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஈஸியாகவே நம்ம வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து பண்ணிக்கலாம். இதில் இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 3599 ரூபாய் அமேசானில். ஃபஸ்ட்டு பிளேஸில் இருக்கிற மிக்சர் கிரைண்டரை இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பிளேஸில் பார்த்தீங்கன்னா பிலிப்ஸ் கைச்சல் 7759/00 மிக்சர் கிரைண்டர் தான் நம்ம லிஸ்ட்டில் இருக்குது. பிலிப்ஸ் ஒரு நல்ல ஒரு கம்பெனி தான். ஏபிஎஸ் பாடி, அப்புறம் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பிளேட் அண்ட் ஜார்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. 750 வாட்ஸ் டர்போ மோட்டர் கொடுத்துருக்காங்களா. கிரைண்டிங் வந்து நமக்கு நல்லாவே இருக்கும். 50% மோர் பவர் இருக்குது. ஹெவி டியூட்டி கிரைண்டிங்காக இருக்குது. ஸ்டடி கப்ளர், அப்புறமா 25 மினிட்ஸ் கண்டினியூஸாக கிரைண்டிங் பண்ணோம். ஸோ இண்டிகேட்டர்ஸ்னு கொடுத்துருக்காங்க. குயிக் கூல் வெண்டிலேஷன், லாங்கர் மோட்டார் லைஃப், 3 ஸ்பீட் கண்ட்ரோல், பல்ஸும் இருக்குது. ஹெட்ஜெட் பிளேட் டிசைன், SS304 மெட்டீரியல், சூப்பர் ஃபைன் கிரைண்டிங், அப்புறமா மேசைல்ஸ், சட்னிஸ், ஷேக்ஸ், புரிஸ் கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் வந்து 4495 ரூபாய் அமேசானில். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா இப்போ எந்த மிக்சர் கிரைண்டர் உங்கள் வீட்டுக்கு வாங்கலான்ட்டு உங்களுக்கே ஒரு தெளிவான ஒரு ஐடியா கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி ஒரு மிக்சர் கிரைண்டர் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஈஸியாகவே அமேசானில் வந்து வாங்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இப்போ செக் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச மிக்சர் கிரைண்டர் வந்து வாங்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதே மாதிரியான நிறைய டெக் நியூஸ், அப்புறமா இந்த பெஸ்ட்டான எலக்ட்ரானிக்ஸ் பொருளெல்லாம் பார்க்கணும், டாப் ஃபைவ்ல இருக்கிறது. ஸோ இந்த மாதிரிலாம் ரொம்ப நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுடுங்க. அப்படியே பக்கத்தில் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. அப்போ நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன்ல வந்துட்டே இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நான் உங்கள் நவீன். ஒரு நெக்ஸ்ட் வீடியோல நல்ல வீடியோல பார்ப்போம். பாய்.